எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு சிதான்விஸ் டைரி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் ஊருக்கு வந்திருக்கேன். சரி, ஓகே. இங்கே வந்து நாற்றெல்லாம் நட்டுட்டு இருக்காங்க. நெற்பயிர் வச்சுட்டு இதெல்லாம் நல்லா வளர்ந்துருச்சு பாருங்க. இப்போ வந்து அங்கே வச்சுட்டு இருக்காங்க. அது காமிக்கலாமே, நான் அதை பார்த்ததும் காமிக்கலாம், எல்லோரும் பார்ப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் உடனே வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வாங்க பார்க்கலாம். அங்கே பாருங்கள், குட்டி குட்டியாக அந்த நாற்று கண்ணெல்லாம் வந்து கயிறு போட்டு கட்டி கட்டி அந்த இதில் வச்சுருக்காங்க. நான் கிட்ட போய் காமிக்கிறேன். அது சேர இருக்கு, பார்த்து போ. பரவாயில்ல, நான் பார்த்து போய் காமிக்கிறேன். விழுந்துட போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு கேரிங்கில் சொல்கிறாங்க. இதை பாருங்க, நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, சில பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. சரி, அந்த சில பேருக்காக காமிக்கலான்னு சொல்லிட்டு மேலே பாருங்க, அந்த கயிறில் வந்து பறவை இருக்குது. இங்கே வந்து எல்லாமே நட்டு நட்டு வச்சிட்ருக்காங்க. எவ்வளோ பேர் செஞ்சுட்டு இருக்காங்க பாருங்கள். வெயிலில் செய்கிறாங்க, கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் ஜாலியாக பேசிகிட்டே செய்கிறாங்க. வாங்க கிட்ட போய் பார்க்கலாம். இந்த போகிற பாதை வந்து கொஞ்சம் சரியில்லை, கொஞ்சம் கீழே விழுந்துரும், அதனால வந்து பார்த்து போகணும். இந்த பக்கம் போகிறதுக்கு வழி இல்லை, அதனால ரிவர்ஸில் போயிட்டு நான் உங்களுக்கு இப்படி சுற்றிட்டு வந்து அந்த சைடு வந்து காமிக்கிறேன். வாங்க. இங்கே பாருங்கள், வர வழியில் நல்லா நெல் பாருங்கள், நல்லா இருக்குல்ல. இப்போ சுற்றிட்டு போகணும். இது வந்து பச்சை பசைல்னு இருக்கா, அது இந்த வயல் காமிக்கிறேன் பாருங்கள். அதோட கலரே பாருங்கள், அது இன்னும் கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு போல். இன்னும் அது எவ்வளோ நாளில் மாறிப்பாங்க? 10 நாளில் ரெடி ஆயிடுச்சா? அப்போ சரி சரி, வாங்க அதை போய் பார்க்கலாம். நம்மளோட தானா? சரி சரி. இது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, மணி மணி மணியாக இருக்குது. நான் கிட்ட காமிக்கிறேன். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. அங்கே தூரத்தில் ஒரு வீடு தெரியுது பார்த்தீங்களா, அது வீடு இல்லை, அது வந்து மோட்டர் போடுறது போல். ஆனால் அழகாக இருக்குது வீடு மாதிரி. இங்கே இருக்கிறவங்க அங்கே போய் ரெஸ்ட் எடுத்துக்குவாங்க, நல்லாயிருக்கும். நான் எப்பயாச்சும் அங்கே போன காமிக்கிறேன். இது பாருங்க, போகிற வழியில் நான் பார்த்த அம்மன் பச்சரிசி இலை இது இருக்குல்ல, இது இப்படி கிள்ளணும்னு வச்சுக்கோங்களேன். பால் வருதா? இந்த பால் வந்து நம்ம ஆணிக்கால் இருக்குல்ல, அதில் வச்சோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வாட்டி தான் நான் வச்சேன். ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சதை மூடி சூப்பராக சரியாயிடுச்சு. அதனால வந்து நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு குட்டி ஷார்ட்ஸில் கூட சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி ஆணிக்கால் இருக்கிறவங்க நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கிற அனுபவம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து அந்த ஒரு நம்பிக்கையோடு வந்து இருக்கும்போது ட்ரை பண்ணுவாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இப்படியே ஒரு கஷ்டப்பட்டு நம்ம வந்துட்டு அங்கே இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் சேராக இருக்கனால நாங்கள் செருப்பெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு கழனியில் வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நல்லா அப்படியே வளர்க்குற மாதிரியே இருக்கு. ஒரு நல்ல அனுபவம் சொல்லலாம். விழாமல் இருந்தால் சரிதாங்கிற மாதிரி இருக்கு. அங்கே பாருங்க, தண்ணி அழகா போகுது. நான் கிட்ட போய் காமிக்கிறேன். அவ சொல்லுவா, தண்ணி கிட்ட வந்துட்டோம் பாருங்க. ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அழகா இருக்குல்ல, நல்லா விளையாடலாம். இதில் வந்து இன்னும் ஃபோர்ஸாக வரும் பார்த்தீங்களா, தொட்டி மாதிரி காட்டி வச்சுருப்பாங்க. அதில் சின்ன வயசில் நல்லா விளையாடி இருக்கிற, நல்லா ஜாலியாக இருக்கும். நான் வந்து ஃபஸ்ட்டு இந்த நாற்று கட்டுறாங்க பார்த்தீங்களா, அது காமிக்க போகிறேன். நம்ம சாப்பிட்ற அரிசிக்கு பின்னாடி வந்து எவ்வளோ பெரிய வேலை இருக்குது. ஃபஸ்ட்டு நல்ல நெல்லாக இருக்கிறத எடுத்துட்டு இந்த மாதிரி இடத்துல போட்டு வச்சுருவாங்க. அதுக்கு முன்னாடி ஏர் உழுதுருவாங்க. அங்கே இப்போல்லாம் வந்து டிராக்டர் வச்சு உழுவுறாங்க, தூரமாக இருக்குன்னு காமிக்க முடியல. அதுக்கப்புறம் நெல்லெல்லாம் போட்டு நல்லா இந்த மாதிரி அழகாக வளர்ந்துடும். அந்த கலரே பாருங்களேன், ரொம்ப அப்படியே பசுமையாக இருக்கும். இளம் பசுமை சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்கும். கண்ணுக்கே குளிர்ச்சியாக இருக்கும் இந்த கலர் பார்க்கும்போது. அது அப்படியே கட்டிக்கட்டாக கட்டிகிட்டு இருக்காங்க. அங்கே கிட்ட வாங்க பார்க்கலாம் எப்படி கட்டுறாங்கன்னு. அது வர கீழே நான் இப்போ வந்து கீழே வந்து கிட்டக்க போய் பிடிச்சி காமிக்கிறேன். அப்போ தான் நமக்கு சரியாக தெரியும். பாருங்க. பார்த்து வரேன். சரிங்கம்மா. இல்லை
இங்கே வந்து முள் கூட சேர்ந்து கலந்துருக்கனால அவங்க சொல்கிறாங்க. என் காலில் ஒரு முள் கூட குத்திருச்சு, இருந்தாலும் பரவாயில்ல, கிட்ட போய் காமிக்கலாம். கிட்டக்க போனால் நீங்கள் எல்லோரும் பார்ப்பீங்களே. இவங்க எல்லோரும் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்க. அங்கே எப்படி எடுக்கிறாங்க, நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அந்த மாதிரி பிடுங்கி இங்கே பாருங்கள். இவர் எவ்வளோ அழகாக பண்ணுறாரு, 2 கையால் ஃபாஸ்ட்டாக பண்ணுறாரு. எல்லாரும் 2 கையால் தான் பண்ணுறாங்க. நான் இப்போதான் அதை கவனிக்கிறேன். பாருங்க, ஓரளவுக்கு கை ஃபுல்லாக பிடிக்கிற அளவுக்கு வந்துச்சுன்னா அழகாக எடுத்து வைக்கிறாங்க பாருங்க. அந்த வேரில் இருக்கிற மண்ணெல்லாம் அந்த தண்ணியிலே அலசிட்டு இந்த சைடு அந்த மாதிரி எடுத்து வச்சிருக்காரு. 2த்தையும் சேர்த்து கட்டிடுவார் போல். தென்னங்குச்சி இருக்குல்ல, அதை வச்சு தான் கட்டுறாங்க. தென்னங்குச்சி இல்லையா, தப்பா சொல்றேன். பார்க்க அப்படிதான் இருக்கு. அப்படியா, சரி சரி. இது ஏதோ இது பேர் என்ன சொன்னீங்க? தாலு கத்தையா? இது கூட 200 ரூபா ஒரு கட்டை. அதை வாங்கி தான் வச்சு செய்யறாங்களா? சரி சரி, எனக்கு தெரியாது, நான் தப்பா சொல்லிட்டேன். சரி சரி, நான் தப்பா சொல்லிட்டு தென்னை மரத்தில் கட்ட முடியுமா, தென்னை குச்சியில் கட்ட முடியுமான்னு சொல்லிட்டு பல்பு வாங்கிட்டு வரேன் நான் இப்போ. அவங்களுக்கு இப்போ என்னோட டைட்டில் தான் கிடச்சிருச்சு, தென்னங்குச்சியில் கட்ட முடியுமான்னு சொல்லிட்டு இருக்காங்க. வாங்க நம்ம போவோம். இப்போ அவங்க பாட்டு பாட போகிறாங்களா? பாடுங்க. நீங்க அவங்க தான் சொன்னாங்களே பாடுவீங்கன்னு, பாடுங்க. பாடுங்க. அவங்க வந்து பாட மாட்டேங்கிறாங்க. இன்னொருத்தவங்க வந்து பாடுவாங்க சொன்னாங்க. சரி, ரெக்கார்ட் பண்ணலாம்னு நினைச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அங்கே கட்டியிருக்காங்கல்ல, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வச்சிடுவாங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி தனித்தனியாக 2 செடியாக எடுத்து நடுவாங்க. அது பார்க்கலாம் எப்படி செய்யலாங்க சொல்லிட்டு. இதை பாருங்க, இப்படி கட்டில் இருக்கிறது வந்து பாட்டியாக பார்த்துக்கோங்க. இவங்க தான் நடைய போகிறாங்க. ஆமாம் பாட்டி. அதுதான் நான் எடுக்கிறேன். நிறைய பேருக்கு தெரியாது இல்லை எப்படி செய்கிறாங்கன்னு, அதனால எடுத்து போட்டு பார்ப்பாங்க. அழகா நடுறாங்க பாருங்க. ஃபுல்லாக அதே தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்க வந்து சேத்துல இருக்கிறாங்க, இதை போய் எடுக்கிறீங்களேவான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஒரு நெல் அரிசிக்கு பின்னாடி வந்து நமக்கு இவ்வளோ வேலைகள் இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வந்து கொஞ்சம் நல்லா வளர்ந்துடும். அதுக்கப்புறம் வந்து களை எடுப்பாங்க, தண்ணி பாய்ச்சுவாங்க. அதுக்கப்புறம் நெல் வரும். நெல் நல்லா முத்துனதுக்கப்புறம் அந்த மாதிரி அந்த கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கலரில் வந்து மாறணும். இப்படி மாறி நல்லா நான் உங்களுக்கு கையில் எடுத்து காமிச்சிருப்பேன், நான் எடுத்து காமிக்கிறேன். அப்படியே பாருங்கள், வர வழியில் இது என்ன பறவைன்னு தெரியல, அழகாக இருக்குது, நல்லா டார்க்காக கருப்பு மைனா தான் நினைக்கிறேன், எக்ஸாக்டாக தெரியல. இது என்ன பறவைன்னு வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு மைனா தான். ஆனால் இவ்வளோதான். கிட்ட வந்ததுமே வந்து பறந்து ஓடிடுச்சு பயந்துட்டு. தைரியமாக இருக்கேன்னு நினச்சேன், ஆனால் அதுக்கு பயம்தான் போல். நிறைய பறவைகள் இருக்குது, அது பாட்டு பறந்துட்டு இருக்குது. நான் இருக்கிற இடத்துல காக்கா தான் வரும், இல்லாட்டி கிளி வரும் எப்பயாச்சும். ஆனால் இந்த மாதிரி பாருங்கள், மைனாலாம் அங்கே வராது. அதனால தான் நான் வந்து எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். கிட்டக்க போயிட்டு ப்ளீஸ் இரு பாருங்களேன். இந்த இடத்துல இருந்துச்சா, அப்புறம் அந்த இடம் போச்சா, திருப்பி இந்த இடம் வந்துருச்சு. எங்கே போச்சு? அதோ இருக்கு பாருங்க. பழைய பிளேஸ்க்கு போயிடுச்சு. நம்ம போகலாம் வாங்க.
ப்ளீஸ் இரு, போயிடாத சரியா. அப்படியே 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 ஓடி போச்சு, ஓடி போயிடுச்சு. எங்கே இருக்குன்னே தெரியல. சரி வாங்க நம்ம போயிட்டு நெல்லை பார்க்கலாம். அந்த மைனாக்கு ஷை போல் ஃபோட்டோவில் நிற்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஓடிடுது. அதுக்கப்புறம் பாருங்களேன் இந்த மாதிரி பச்சை கலரில் வரும் நெல்மணி. இதுவே வந்து அப்படியே நல்லா முதிர்ச்சி அடைஞ்சிட்டு அந்த கலர் நல்லா ஒரு காஞ்சி போன கலர், அது என்ன கலரில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, அந்த வெந்தய கலர் மாதிரி. பார்த்திங்கன்னா அந்த இடத்துலேருந்து எப்படியோ தாண்டி தாண்டி நான் வந்து நம்ம வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். பாருங்கள் இந்த கலரில் மாறும். இது வந்து நான் கேட்ட ஒரு 10 நாளில் வந்து ரெடி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நம்ம ரொம்ப வீணடிக்க வேண்டாம். பாருங்களேன் ஆடும்போது எவ்வளோ ஒரு காற்று. நான் சைலண்ட்டாக இருக்கேன், சவுண்டு கேட்கும் பாருங்கள். அந்த மணி வந்து நெல்மணி வந்து உரசுகிற சத்தம் வந்து என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. உங்களுக்கு அதில் ரெக்கார்ட் ஆச்சா கேட்டுச்சான்னு எனக்கு தெரியல. ஆனால் நல்லா இருந்துச்சு அந்த சில்லுன்னு காற்றோட அந்த சவுண்டு. எனக்கு வந்து இதில் அனுபவம்லாம் எதுவுமே கிடையாது. நான் பார்த்துருக்கேன். நான் சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் அப்பா வீட்டு சைடில் இந்த மாதிரி பண்ணுவாங்க. எனக்கு இயற்கைனா ரொம்ப பிடிக்கும், இயற்கையை நான் வந்து ரொம்ப நேசிப்பேன். சரி ஓகே, இந்த மாதிரி பார்க்காதவங்களும் பார்க்கட்டும் சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோ வந்து எடுத்திருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போல் இயற்கை சம்மந்தப்பட்ட நேச்சுரல் வீடியோஸ்லாம் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எப்போல்லாம் பார்க்குறேனோ அப்போல்லாம் வந்து கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து போடுறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இது போல் சூப்பரான நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.